நம்ம சைட்டில் ரூஃப்க்கான சென்ட்ரிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு ரூஃபில் பாலித்தீன் ஷீட் போட்டு கவர் பண்ணியாச்சு. இந்த மாதிரி பாலித்தீன் ஷீட் போட்டு கவர் பண்ணுறதுனால நமக்கு கான்க்ரீட்டில் சிமெண்ட் பால் லீக் ஆகாமல் கான்க்ரீட் ஃபுல் ஸ்ட்ரென்த் அச்சீவ் பண்ண ஹெல்ப் பண்ணும். பாலித்தீன் ஷீட்டுக்கு மேலே பாய் போட்டு கவர் பண்ணிட்டோம். பாய் போட்டு கவர் பண்ணுறதுனால நம்மளோட சீலிங் ஸ்மூத் ஃபினிஷில் இல்லாமல் ரஃப்பாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறதுனால நமக்கு பிளாஸ்டிங் ஒர்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம ரூஃபுக்கான ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் டிசைன் எல்லாமே ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் கொடுத்த டிசைன் மட்டும் தான் ஃபாலோ பண்ணுவோம். பீமோட டெப்த் வந்து பார்த்தீங்கன்னா 1 feet 6 inches. பீமுக்கு நம்ம 12 mm and 16 mm ராட் யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் ஒர்க் கம்ப்ளீட் ஆன பிறகு எலக்ட்ரிக்கல் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நமக்கு ஸ்பாட்லைட் எங்கே வேணும், கீழே சுவிட்சஸ்லாம் எங்கே வேணும், சிம்னிக்கு எல்லாத்தையுமே வந்து நம்ம டிசைனில் பிளான் பண்ணி அந்த டிராயிங் படி நம்ம எல்லாமே வந்து எலக்ட்ரிக்கல் ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் ஸ்டேஜஸ் ஆஃப் ஒர்க்கை அப்புறம் வீடியோஸில் பார்க்கலாம். இதே மாதிரி மோர் யூஸ் பண்ண கண்டென்ட்டை பார்க்க அர்பன் ஃபெஸ்டிவல்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க.